கர்நாடகா பெங்களூர் பாயிண்ட். இது பாயிண்ட்டு. எம்எம்இ போர்வெல் செல்வராஜ் அவர்கிட்ட செகண்ட் ஒப்பீனியன் கேட்டோம். வாட்டர் கன்ஃபார்ம் இந்த வீடியோவை அனுப்புகிறோம். அந்த இதுகிட்ட வரீங்க 3 அடி தள்ளி புரியுதாச்சா? 3 அடி தள்ளி ரவுண்டு வாங்க. எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த ரவுண்டு வாங்க. சரியா? என்னங்க கேமரா பிடிச்சிருங்க. ஒரு ரவுண்ட் வாங்க. 1 2 3 சொல்லிட்டு வாங்க. வந்துட்டீங்க, அந்த பாயிண்ட் வந்துட்டீங்க. அந்த இதாண்ட மார்க்கிங் பண்ண இடத்துல வந்தீங்களா? கொத்து பிடி சரிங்க.